தென் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏனைய மாவட்டங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலையே நிலவும். மார்ச் 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை தென் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். ஏனைய மாவட்டங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலையே நிலவும். சென்னை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் தெளிவாக காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 33 மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை 23 டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும். மார்ச் 5ஆம் தேதி அன்று மாலை 5:30 மணி அளவில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை சென்னை நுங்கம்பாக்கத்தில் 32.7 டிகிரி செல்சியஸும், சென்னை மீனம்பாக்கத்தில் 33.5 டிகிரி செல்சியஸும், கோயம்புத்தூரில் 34 டிகிரி செல்சியஸும் வெப்பம் பதிவாகியுள்ளது. கன்னியாகுமரியில் 33.2 டிகிரி செல்சியஸ், காரைக்காலில் 31 டிகிரி செல்சியஸ், மதுரை விமான நிலையத்தில் 35 டிகிரி செல்சியஸ், வேலூரில் 34.1 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. மிக அதிகபட்சமாக ஈரோடு மற்றும் கரூர் பரமத்தியில் 37 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. புதுச்சேரியில் 32.2 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது.